ஹாய் ஆல், இன்றைக்கி நான் வந்து சுக்குமல்லி காஃபி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து தேவையானது வந்து ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஒன்று வந்து சுக்கு நல்லா நான் வந்து பொடி பண்ணி இதை நல்லா தட்டி பொடி பண்ணி வச்சுட்டுருக்கேன் சுக்கு. அதுக்கப்புறம் மல்லி, தனியான்னு சொல்லுவோம் இல்லையா, சாம்பாருக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, தனியா ரெண்டு தான். எங்கள் அம்மாலாம் மிளகு ஒரு 2 சேர்த்துப்பாங்க, ஆனால் நான் மிளகு சேர்க்கலை. இது ஒரு ஸ்பூன் சுக்கு, தனியா ஒரு ஸ்பூனு, ரெண்டும் சேர்த்து நன்னா வந்து நான் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இது வந்து 2 டம்ளர் எடுத்துட்டோன்னா ஹாஃப் ஆகணும். அது மாதிரி நாம் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அந்த சாரெல்லாம் அதில் வந்து இறங்கணும். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சு எடுத்துப்போம். கொதித்த உடனே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, இதை எடுத்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டினா நமக்கு அருமையான 2 பேருக்கு தேவையான சுக்குமல்லி காஃபி தயார். பாருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.